வெல்கம் டு கைப்ளஸ் கிச்சன். உணவே மருந்து, மருந்தே உணவு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சளி இருமலை போக்கும் ஒரு ஈவினிங் ஸ்நாக். இது முள்ளு முருங்கை இலை. இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்நாக் செய்ய போகிறோம். சளியை போக்குறதுக்காகவும் ஈவினிங் ஸ்நாக்கு 2 in 1. ஒரு கைப்பிடி இருக்க அளவுக்கு முள்ளு முருங்கை இலை எடுத்து கழுவி கட் பண்ணி அரைச்சி சாராக எடுத்துக்கிற போகிறோம். ஒரு பேசன் இல்லாட்டி பெரிய பவுல் எடுத்துகிட்டு 1 கப் அளவு அரிசி மாவு, அதே அளவு கோதுமை மாவு. நான் ஆரோக்கியத்துக்காக கோதுமை மாவு சேர்க்குறேன். நீங்கள் மைதா மாவு சாப்பிட்றவங்களா இருந்தால் மைதா மாவும் சேர்த்துக்கலாம். இதை ஒன்றா கலந்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் அளவு மிளகும் 1 டீஸ்பூன் அளவு ஜீரகமும் சேர்த்துருக்கோம். அது கூட 6 பல் பூண்டு, 1 சிட்டிகை அளவு சுக்குத்தூள், கொஞ்சமாக ஒரு சிறிய துண்டு அளவு சித்தரத்தை. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், பலசர கடையிலையும் கிடைக்கும். சின்ன துண்டு ஒரு 1/4 இன்ச் அளவு துண்டை நல்லா தட்டி வச்சுருக்கோம், கல்லால் நசுக்கி வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ட்ரையாக அரைச்சிக்கிறோம். அரைச்சது இந்த மாதிரி இருக்கும். இதை இந்த மாவில் ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். அரைச்சி வச்ச முள்ளு முருங்கை சாறை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ஒரு 100 ml தண்ணீர் விட்டு அதை அரைச்சி எடுத்தால் அதுலேயும் தண்ணி இருக்கும். அந்த அளவு ஊற்றி அரைச்சா போதும். ரொம்ப கஷ்டப்பட்டு பிசைய தேவையில்லை, ஈஸியாகவே டோ ரெடி ஆயிரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க மாவை பிசைஞ்சு. இப்போ இதை சப்பாத்தியை திரட்டலாம். கல்லில் கொஞ்சமாக ஆயில் விட்டு மாவை 2ஆக பிரித்து பெரிய சைஸ் சப்பாத்தியை திரட்டிக்க போகிறோம். நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப மெல்லிசாக திரட்ட முடியாது. இந்த அளவுக்கு திக்காக திரட்டிக்கிறோம். உங்கள்கிட்ட பிஸ்கட் கட்டர் இல்லாட்டி இந்த மாதிரி சின்ன சைஸ் மூடி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் சூடாயிருச்சு. இப்போ இந்த பூரியை நம்ம போட்டுக்கலாம். பூரி செஞ்சு வச்ச பூரியை இந்த மிளகு, ஜீரகம், சுக்கு இதெல்லாமே கருகாமல் இருக்கிறதுக்காக நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுறோம், பொரிக்கிறோம். இது சட்னி வெந்துடும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இந்த க்ரீனிஷ் கலர் மாதிரி இந்த மாதிரி கோல்டன் கலர் மாதிரி வரும்போது எடுத்துடலாம். நம்ம நம்மளோட முள்ளு முருங்கையை வச்சு சளி இருமல் போக்கக்கூடிய ஒரு ஸ்நாக். இது மாலை நேர ஸ்நாக்காகவும் யூஸ் பண்ணலாம், மருந்தாகவும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கலரில் எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். என்ன வியூவர்ஸ், இந்த வின்டர் சீசனில் இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா தான் இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைப்ளஸ் கிச்சன்.